ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் செலியன் விலாக்ஸ்லேருந்து அனு பேசுகிறேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரிட்ஜ் டூர் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், எங்கள் ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, ஃப்ரீசரில் நாங்கள் எதுவுமே வைக்கிறதே இல்லை, எப்போயுமே வைக்க மாட்டோம். ஃப்ரீசரில் இந்த ஐஸ்கிரீம்லாம் அதிகம் வாங்கி கொடுக்க மாட்டோம் எங்கள் பாப்பாவுக்கு. அது இந்த மழை டைமில் சுத்தமாக வாங்கி கொடுக்கவே மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கேஸ்கெட் வச்சுக்குவோம் எப்பயுமே. அதில் வந்து நல்லாயிருக்கும் வச்சா அப்படின்னு சொல்கிறாங்கன்னு நானும் வச்சுருக்கேன். அப்புறம் மாவு வந்து அரைச்சி எப்பயுமே எங்கள் வீட்டில் இருக்கும் மாவு. ஏன்னா தம்பி இருக்கான், தம்பிக்கு இட்லி கொடுக்கணும் அப்படின்னு மாவு எப்பயுமே எங்கள் வீட்டில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எங்கள் பாப்பா மாவு எடுத்து காட்டிகிட்ருக்கா. அடுத்து பார்த்திங்கன்னா, எங்கள் ஃப்ரிட்ஜில் நிறையாலாம் வச்சுருக்க மாட்டோம், இருக்குது ஏதோ கொஞ்சம் வச்சுருப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னா நிறைய ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணக்கூடாது. நம்மளுக்கு அடிக்கடி பக்கத்தில் வாங்க முடியலன்றதுனால நாங்கள் வச்சுருக்கோம். கொஞ்சமாக மல்லித்தலை வச்சுருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா, பால் இருக்குது, இது தம்பிக்கு. மாட்டுப்பால் இருக்குது, இது தம்பிக்கு. அப்புறம் கீழே பார்த்திங்கன்னா தக்காளி வச்சுருக்கோம். தக்காளி எங்கள் பாப்பா காட்டுறா. கொஞ்சமாக தக்காளி இருக்குது. அப்புறம் மறுபடியும் என்ன இருக்குன்னா, இதுலேயும் பால் தான் இருக்குது. இப்போ தான் எங்கள் பாப்பா காஃபி போட்டு குடிச்சிட்டு மிச்சம் பால் எடுத்து ஃப்ரிட்ஜில் பத்திரமா எடுத்து வச்சுருக்கா. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு காய்கறிகள் இருக்கும். முட்டைக்கோஸ் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் இருக்குது. அப்புறம் பாவக்காய், புடலங்காய் இருக்குது. காய்கறி இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. பாருங்களேன், எங்கள் பாப்பா அதுவும் முட்டைக்கோஸ் கீழே போட்டுட்டா, எடுத்துள்ளையும் போட்டுட்டா. ஓகே. இப்போ பார்த்திங்கன்னா அந்த பாக்ஸில் பச்சை மிளகா போட்டு வச்சுருக்கோம். பச்சை மிளகா அதில் போட்டு வச்சா வாடாது அப்படி சார். அதுக்குள்ளே எங்கள் பையன் வந்துட்டான். அவன் பண்ணிட்டு அவனும் ஃப்ரிட்ஜ் டூர் சொல்கிறான். அப்புறம் தேங்காய் இருக்குது, தேங்காய் நிறைய வச்சுருக்குறோம். தேங்காய் இருக்குது பாருங்கள். அப்புறம் எங்கள் பாப்பா நேற்று தான் அடம் பிடிச்சி எனக்கு இந்த கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி மாசா வாங்கிட்டா. இதெல்லாம் குடிக்கவே கூடாது, உடம்புக்கு கெடுதல் அப்பயும் சொன்னால் கேட்காம வாங்கி ஒன்று பத்திரமா வச்சுருக்கிறா. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கேயும் ஒரு பால் பேக்கெட் இருக்குது. அப்புறம் கருவேப்பிலை இருக்குது. இது வந்து நாட்டு கருவேப்பிலை கிடச்சிது, வாங்கி வச்சுருக்கோம் ஃப்ரிட்ஜில். இது இல்லாமல் எந்த குழம்புமே செய்ய முடியல இது. அப்புறம் பார்த்திங்கன்னா லிப் பாம் வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வீட்டிலே செஞ்ச லிப் பாம், பீட்ரூட் லிப் பாம். இது யாருக்காவது வேணும்னா கீழே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், எழுதுங்க. நான் அதை பார்த்து உங்களுக்கு இது எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். நாங்கள் வீட்லேயே செஞ்ச பீட்ரூட் லிப் பாம் எங்கள் பாப்பா போட்டுருவா பாருங்கள். இது போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த உதட்டில் கருப்பில் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் வெளியே வராது, அதெல்லாம் வராது, நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் என்ன இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை. ஒரு லெமன் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா ரோஸ் வாட்டர் அது கொஞ்சோண்டு இருக்குது. எசன்ஸ், ரோஸ் எசன்ஸ் இது கொஞ்சம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் எங்கள் ஃப்ரிட்ஜ் டூர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.